ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு தமிழ் மித்ரன். வாரிசு மற்றும் துணிவு படங்களுக்கு அப்புறமா ரசிகர்கள் AK62 மற்றும் தளபதி 67ல் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் படக்குழுவும் அடுத்த படங்களுக்கான அப்டேட்ஸ் எல்லாம் தர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில் AK62க்கான ரீசெண்ட் அப்டேட்டில் சந்தானம் இந்த படம் முழுக்க ட்ராவல் பண்ணுற மாதிரி கேரக்டர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது AK62க்காக சந்தானம் 60 நாட்கள் கால்ஷீட் கொடுத்துருக்காராமா. கடந்த சில வருடங்களாக சந்தானம் ஹீரோவாக நடிக்க ஆரம்பித்ததுலேருந்து காமெடி ரோல்ஸ் எதுவுமே பண்ணாமல் இருக்கார். எத்தனையோ ஹீரோஸ் ப்ரொடியூசர்ஸ்லாம் ட்ரை பண்ணியும் ஒத்துக்காமல் இருந்த சந்தானம் இந்த படத்தில் நடிக்க ஒத்துட்ருக்காரு. அதே நேரம் சந்தானம் இந்த படத்தில் காமெடி கேரக்டர் தான் பண்ணுறாரா அல்லது வேறு ஏதாவது முக்கியமான கேரக்டர் பண்ணுறாரா அப்படிங்கிறது பற்றி எந்த தகவலும் கிடையாது. மேலும் அஜித் சார் கேட்டுட்டதால தான் சந்தானம் இந்த படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சந்தானம் இப்போல்லாம் வர்ற எந்த வாய்ப்பாக இருந்தாலும் ஒத்துக்கிறாரு. பாய்ஸ் கார்டனில் வீடு வாங்கியிருக்காரு, அதுக்காக தான் படங்களை ஒத்துட்ருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஐஸ்வர்யா ராய் இந்த படத்தில் கமிட் ஆயிருக்கார் அப்படின்னு நியூஸ் வந்துட்டுருக்கு. கடந்த 2000 கண்டுகொண்டேன் படத்தில் அஜித் சார் நடிச்சிருந்தாரு. இந்த படத்தில் நடிகர் மம்முட்டிக்கு ஐஸ்வர்யா ராய் பேர் பண்ணியிருந்தாங்க. சுமார் 23 வருடங்களுக்கு அப்புறமா அஜித் சார் படத்தில் நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு பாலிவுட் மீடியாவிலையும் இது பற்றி பேச்சு கிடையாது. 50-50 சான்ஸ் அப்படிங்கிற நிலையில் தான் இருந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி தளபதி 67க்கான ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணி ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தளபதி கிட்ட முதல்ல அடி வாங்கின கேரக்டர் மிஸ்கின் தானாமா. தளபதி என்னை போட்டு பொழந்துட்டாரு அப்படின்னு அவரே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. AK62 பொறுத்த வரைக்கும் அடுத்த மாதம், அதாவது பிப்ரவரியிலிருந்து தான் ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அடுத்த தீபாவளிக்கு 2 படங்களுமே மீண்டும் மோத போகுது அப்படின்னு இப்பயே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இருக்கிற நிலைமையில் தளபதி 67 AK62க்கு முன்னாடியே ரிலீஸ் ஆகிற நிலையில தான் ஸ்பீடாக ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க.